ஹாய் ஹலோ காய்ஸ், பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் சக்தி பேசிகிட்ருக்கேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு கண்டினியூஸாக போட முடியல. அதுக்காக நான் ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஓகேங்க, நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஒகேனக்கல் போயிட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணி விளையாடிட்டு இருந்தோம். அதுதான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டறதுல? ஹே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்பியாச்சுங்க. எக்ஸாக்டாக இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பழைய தர்மபுரி டர்னிங்கில் இருக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, ஃபஸ்ட்டு பெட்ரோல் போடலாங்க. பெட்ரோல் போட்டு நம்ம நேராக காவேரி கிளம்பிடலாங்க. ஓகேங்க, பக்கத்தில் தான் இருக்குது பாரத்தில். நான் எப்பயுமே வாரத்தில் தான் போடுவேன். ஓகேங்க, வாங்க போகலாம். தெரியவே மாட்டேங்குது. இப்போ வந்து நமக்கு வந்து பெட்ரோல் போட்டாச்சுங்க. நமக்கு வந்து 2 பாயிண்ட் காட்டுது. ஓகேங்க, அப்படி கிளம்ப இருக்கலாம். நான் எப்போயுமே வந்து ரவுண்டாக போட மாட்டேங்க. 100, 200, 300, 500 அப்படி போட மாட்டேன். ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டுக்குவேன். 110, 120, 210 அப்படி தான் போடுவேன். ஏன்னா நான் வந்து அப்போ தான் அவங்க எதுவும் சீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரவுண்டாக போட்டால் சீட் பண்ணலாம். அதுக்கு தான் நிறைய பேர் வந்து இப்படி பண்ணுவாங்க. நிறைய பேர் விஷயம் தெரிஞ்சது இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஓகே, காலையிலே பார்த்தீங்கன்னா செம்ம வெயில். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டாங்க பஸ்ஸில். நம்ம கொஞ்சம் லேட்டாக போய்ட்டுருக்கோம் வண்டியில் போகிறோன்றதுனால. நம்ம கைக்கு க்ளவுஸ் போட்டாச்சு, ஹெல்மெட் போட்டாச்சு. நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வண்டி எடுக்காதீங்க. சரியான வெயிலுங்க காலையிலே. நம்ம கூட இப்போ யார் வந்துட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டுருக்காங்க பின்னாடி. அவன் எதுவும் பேசல, சைலண்ட்டாக உட்காந்துட்டு வரான். இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வண்டி ஓட்டும் போது தாங்க. ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அதாவது எந்த கஷ்டம் இருந்தாலும் அது வந்து வண்டி ஓட்டும் போது போயிடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த மூமெண்ட். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. இந்த இடம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அந்த வெயிலில் போயிட்டு இருக்கும்போது, அந்த நிழல் இருக்கும்போது அப்பாடி அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. திருப்பி வெயில் வந்து ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மரத்தெல்லாம் இப்போ நிறைய வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி வெட்டாதீங்க. ஓகேங்க, நம்ம இப்போ வந்து பக்கம் வந்துவிட்டோம். ஒகேனக்கல் பக்கத்தில் இருக்கோம். இப்போ வந்து டோல்கேட்டுங்க. நமக்கு டோல்கேட்டுங்க தெரியுது பார்த்தீங்களா? இங்கே தான் டோல்கேட்டு. ஓகேங்க, நம்ம அப்படியே வண்டி ஸ்டாப் பண்ணிடலாம். கேட்டு போட்டிருக்காங்க. டோக்கன் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாங்க. டோக்கன் எவ்வளோன்னு தெரியல, போயிருங்க. எவ்வளோண்ணா டோக்கனு? 20 ருபீஸ் தாங்க. இருங்க, நமக்கு எடுத்து கொடுத்துடலாம். வெயில் வந்து சரியான பல் எலிக்குதுங்க. அப்படி இருக்குது வெயில். வண்டியில் போயிட்டே இருக்கும்போது வெயில் அவ்வளோவும் தெரியாது. வண்டி நின்றுட்டு இருக்கும்போது வெயில் தெரியுதுங்க. பார்த்தீங்களா, 3 பேர் 4 பேர் போகிறாங்க. ஓகேங்க, இப்போ அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனியாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதாங்க, இனிமேல் வந்து பள்ளம் தான். அப்படியே இறங்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்க, இந்த ஃபாரஸ்ட்டு டோல் விட்டை தான் தாண்டிட்டோம். அப்படியே போயிட்டுருக்கலாம். ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. நம்ம மாடுங்கள்லாம் குறுக்காக இருக்குங்க. இந்த இடத்துல ஃபாரஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஸ்லோவாக தான் போய் ஆகணும். ஸ்பீடெல்லாம் போனால் பிரேக் கண்ட்ரோல் இருக்காது. இந்த டவுனில் அனிமல்ஸும் கிராஸ் ஆகும் இந்த டைமில். இன்னும் கீழே போனால் தாங்க யானை எல்லாம் கிராஸ் ஆகும். நான் ஒரு வாட்டி மட்டும் யானை கிராஸ் ஆனதை பார்த்துருக்கேன். மற்ற டைமில் மழை பெஞ்சால் இங்கெல்லாம் சரிஞ்சிருக்குங்க. முன்னாடி காட்டுறாங்க, ஒரு இடத்துல சரிஞ்சிருக்கும். நான் வந்து நிறைய டைம் காவேரி போயிருக்கேங்க. ஆனால் இப்போ தான் பிளாக் எடுக்கிறேன். ஓகே, டேர்னிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். முன்னாடி வந்து 3 பேர் 4 பேர் போகிறாங்க. அவங்க டேர்னிங்கில் வந்து அப்படியே படுத்து வரையிறாங்க. அங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல அதுதாங்க. ஓகேங்க, அப்படியே போயிட்டு இந்த டேர்னிங்கில் தான் வந்து 2 பேர் வண்டியில் ஏறி நிச்சு ஏதோ வீடியோ எடுத்துப்பாங்க. நம்ம பாலிமர் நியூஸில் போட்டிருப்பாங்க பாருங்கள். பாலிமர் நியூஸில் பயங்கர ஃபன் பண்ணிடுறாங்க எல்லாரையும் இந்த மாதிரி விஷயத்துலலாம். ஓகே, கிராஸ் இருக்கும், சவுண்ட் ஆகும். ஓகே, முன்னாடி பார்த்தீங்களா வியூ பயங்கரமாக இருக்குங்க. சூப்பர் வியூங்க இதெல்லாம். இந்த காடை பொறுத்த வரைக்கும் நல்லா பெரிய காடு, நல்லா அடர்த்தியாக தான் இருக்கும். மழை பெஞ்சாங்க பாருங்களேன், இவங்க எப்படி போகிறாங்கன்ட்டு. அப்பா பயங்கரமாக விளையாடுறாங்க. பெரிய ரைடர் போல் அவங்கெல்லாம். ஓகேங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்குது, அமேசிங்காக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து பள்ளம் தாங்க கீழே. நம்ம நேராக போயிட்டுருக்கலாம். முன்னாடி போயிட்டு தான் நேராக போகிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் இப்போ டவுன் தான், 20 ஸ்பீடில் தான் போகணும். ஓகே, டவுனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வண்டி ஆஃப் பண்ணக்கூடாது. இன்ஜின் ஆஃப் பண்ணாமல் இருக்கணும்.
டூ வீலர் ஒன்றும் அவ்வளோ பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டேரிங் இருக்கிறது தாங்க. ஸ்டேரிங் இருக்கிற வண்டியெல்லாம் அப்படியே லாக் ஆகிடும் இன்ஜின் ஆஃப் பண்ணால். நம்ம வந்து பிரேக்கில் கை வச்சுட்டு கீழே கால் வச்சுட்டு ஓட்டலாம். பிரேக்கிங் நம்ம கண்ட்ரோல் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு சேஃப்டி. இந்த டவுன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. வா, சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் இருக்குங்க இல்லைங்களா, தண்ணி போனால் சரியான ரொம்ப தண்ணி போனால் தாங்க இங்கே போகும். மற்றபடி எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இங்கே இருக்கிறவங்க வந்து இந்த விஷயம் தெரியும். இந்த இடத்துல ரேர் தாங்க தண்ணி பார்க்குது. அங்கே நிறையா தண்ணி போனாலும் இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் போகும் தண்ணி. ஓகேங்க, நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கிராஸ் பண்ணியாச்சு. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுங்க. ரைட்டில் தான் நம்ம போகணும். ரைட்டில் போயிடலாம். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரைட்டில் தான் இருக்காங்க இந்த சைடு. இப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா மீன் பண்ணை முதல்ல பண்ணைலாம் இருக்குங்க. பார்க்காதவங்க பார்க்கலாம். நிறைய முதல்ல இருக்கும். அப்படியே சில மாதிரியே இருக்குங்க, ஆடவே ஆடாது. பக்கம் வந்தாச்சு. நம்ம மெயினாக வந்து எல்லாம் இங்கே தான் வந்து வருவாங்க. இங்கே தான் முதல்ல பண்ணை எல்லாம் இருக்குது. இங்கே வந்து நிறைய காரியமெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் இங்கே பண்ணுவாங்க. இந்த சைடெலாம் மீன் கடைலாம் இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க, இதாங்க முதல்ல பண்ணேன். நின்றுட்டுருக்காங்களே வெளியே. ஓகேங்க, நம்ம வந்து இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு போயிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒகேனக்கல் வந்தாச்சு. ஹெல்மெட் போட்டு வந்து மண்டலம் கலந்து மச்சான் என்ன மீன் வாங்குற? போட்டியா அந்த மீனா? பாருங்களேன், செம்மையை நனைஞ்சிருச்சு. பசங்களாம் குளிச்சுட்டு இருக்கானுங்க. எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்க. எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார், எஸ்ஐ சார், மச்சான் உள்ள நிறைய பைத்தியம்.